ஓம் முருகா! வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா! உன் தனிமையை நான் அறிவேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் நான் உன்னோடு இருக்கிறேன். ஒரு நல்ல செய்தியோடு ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். உன் நல்ல மனதால் தான் நீ அனைத்தையும் பொறுத்துக்கொண்டு செல்கிறாய். ஆனால் அதை உணர வேண்டியவர் உணராது போல் இருக்கின்றனர். உன் நல்ல மனதுக்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். எங்கும் எதிலும் நிதானத்தை கடைபிடி. எந்த விஷயத்திலும் பதட்டம் அடையாதே. எதை தொடங்கும் போதும் எனக்கு அர்ப்பணித்து மனதில் நினைத்து தொடங்கு. சுப செய்திகள் இந்த வாரம் வரும். என்னுடைய நாமத்தை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே வா. அதனால் நீ வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவாய், முன்னேற்றம் பெறுவாய். என் அன்பு பிள்ளையே, எதனால் நீ கண்ணீர் சிந்தினாயோ அதனாலே உனக்கு ஆறுதல் அடைவாய். எதை இழந்தாயோ அதைவிட பெரிதாய் அடைவாய். இழத்தல் போன்றே அடைதல் என்பது உண்டு என்பதை மறவாதே என் அன்பு பிள்ளையே. ஓம் சரவணபவ. ஏதோ ஒன்று தவறாக நடக்குமோ என்று உனக்குள் தோன்றுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை. நீயாக அப்படி கூறி ஒரு எதிர்மறை எண்ணத்துக்கு சக்தி கொடுக்காதே. எல்லாவற்றிலும் உனக்கு ஒரு வாய்ப்பை நான் தந்துள்ளேன். அதை நினைவில் கொள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடரும். உள்ளத்தில் ஏன் தேவையற்ற சிந்தனையும்? நீ மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள். நீ கேட்டது கிடைக்கும் என்ற நம்பிக்கை அப்பப்போது மாற்றாமல் இரு. ஜாதகத்தை பார்த்து குழம்பாதே. நீ தெளிவாக இரு. நீ வாழ்க்கையில் முன்னேறிதான் செல்வாய், பின்தங்க மாட்டாய். குழம்பாமல் தெளிவாக இரு. நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரிய மகிழ்ச்சி கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் ஆலயத்துக்கு நீ என்னை தேடி வரப் போகின்றாய். நல்ல காலம் உன் வாழ்க்கையில் பிறந்துவிட்டது. உன் மீது சற்று நான் கோபமாக உள்ளேன். எத்தனை முறை எத்தனை வழிகள் வந்து நான் உனக்கு ஆறுதல் கூறினாலும் போதும். அப்பா, இந்த வாழ்க்கை என்று மீண்டும் முதலில் இருந்து ஆரம்பிக்கிறாய். எதிர்மறைகளை வேர் மாறலை படி. என் வேலை பிடி. நடக்கும் அனைத்தும் உன் எண்ணப்படி. மகளே, மகனே, கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடாது. வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீணாக போகாது. நான் உன்னுடன் இருக்கிறேன். ஓம் சரவணபவ.